இப்போது மலை சித்தர் அவர்கள் ஜூஸ் அருந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 14 அன்று இதேபோல் ஜூஸ் அருந்தி மழை வரும் என்று இது கூறினார். அதேபோல் 2 நாட்கள் மதுரையை சுற்றி நல்ல மழை, மதுரையிலும் நல்ல மழை பெய்தது. இப்போது நேற்று இரவிலிருந்து குளிர்ந்த காற்று வீசுகிறது. இப்போதும் குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இன்றும் அதேபோல் 2 நாட்கள் மழை வரும் என்று கூறியுள்ளார். வருமென்று நம்புகிறோம். நேற்று இரவிலிருந்தே குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இப்போது சித்தர் அவர்கள் கூறுவார்கள். நான் கடந்த 14 தேதி மதுரைக்கு மேற்கு வாசல் தான் போனேன். செந்தில்குமார் தான் எடுத்தார். அதே மாதிரி செந்தில்குமார் எடுத்தார், ஒரு வீடியோ எடுத்தார். அது மூலமாக நான் ஜூஸ் சாப்பிட்டு கூலிங் முடிச்சு வராச்சுன்னா அதேமாதிரி அன்றைக்கி கூலிங் எடுத்து ஒரே நாளே அன்றைக்கி கிளம்பிச்சு. நேற்று இன்னைக்கு தேதி 27ஆம் தேதி தானே, 27ஆம் தேதி சீலவாசலில் சாப்பிடணும். அந்த சேனலின் பெயரை கூறுங்கள். சேனல் வந்து லாம் டிவின்னு சென்னையிலேருந்து வந்தாங்க. சாமி முறை வரும் வீடியோ எடுக்க வரும்போது இணையை சர்ச்சை எடுத்து பேசல, மழை வந்தால் போடுறேன் அப்படின்ட்டு எனக்கு எடுத்துட்டாங்க. பேச்செல்லாம் எடுத்து இது வந்து போயிட்டாங்க. நான் ஸ்கூல் இல்லைங்க, வெயில் அடிச்சு ஸ்கூலில் வெயில் எப்படி மழை வருது இல்லையா, நான் வந்து மேகம் வர வைப்பேன், கூலிங் கொடுப்பேன், காற்று வர வைப்பேன், வெயில் வருது எல்லாம் சேர்ந்து மழை வரும். ஒன்று இல்லைன்னா வராது. எல்லாம் ஸ்டாப் பண்ணி நான் ஜூஸ் சாப்பிடுறேன். ஜூஸ் சாப்பிட்றப்ப இதை 10-20% கூலிங் இருக்குது. 30% வரைக்கும் 40% கூலிங் இருக்காது. இன்னும் நான் ஒரு 50% கூலிங் இன்னைக்கு இப்போ ஒரு சாப்பிட்றேன். இன்றைக்கும் சாப்பிட்டு கூலிங்கும் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து இப்போது இன்னைக்கு தேதி வந்து 28 பார்த்துருக்காங்க. இடம் பார்த்தாங்க. இந்த முதல் சேர்ந்தோம் பிரதமந்திரிக்கு யாரும் தெரியப்படுத்தல. அவங்களாம் தெரியணும். இது வந்து ராஜா பட்சம்னா அரண்மனை தொழில். இதெல்லாம் ராஜா வரணும், முரசு கொட்டணும், முரசு பத்திரிகை எழுதணும். இவ்வளோ உலக அளவில் செஞ்சுருக்கேன். எத்தனையோ சேனல்கள் எல்லாம் எடுக்கிறாங்க. சாதாரண விஷயத்தெல்லாம் பிரபலமாக தெரிஞ்சுக்காங்க. அதேமாதிரி முதலமைச்சர் மற்றவங்களாம் சாதாரண கூப்பிட்டு கட்டி அணைக்கிறாங்க, பேசுகிறாங்க. அவங்க ரொம்ப டைலாக்லாம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு தலைவர்களும் இன்றைக்கி பார்க்க முடியாது. அண்ணாமலையே அன்றைக்கி ஊர்வலம் போய் இப்போ அவருக்கான மனிதன் அவர் நேரில் பார்க்க முடியாமல் போச்சு. அது மூலமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அண்ணாமலையும் பார்க்குறது. ஏன்னா அவங்க இங்கே வரக்கூடிய தலைவர் கண்டிப்பாக நடைபெறும். கண்டிப்பாக இது எல்லா அமைச்சரும் 5 முதலமைச்சர் பேர்லேயே நான் மழை வரைச்சிருக்கேன். யாரையும் பார்க்க முடியல, பார்க்க விட மாட்டேங்காங்க. என்னென்னலாம் அவங்க சுற்றி ஒரு போயிட்டு இருக்கு. நல்ல விஷயத்தை வந்து அவங்க காதிக்க போட மாட்டேங்காங்க. இல்லை அவங்க நல்லவங்களா இவங்க நல்லவங்களா 2 பேரும் கெட்டவங்களான்னு எனக்கு புரியல. இது நாட்டு பிரச்சனை வந்து நாட்டை பார்க்கணும். மக்களோட 10 பேரை பார்த்து போயிடலாங்க. நாட்டில் உள்ள பொது சபையெல்லாம் பார்த்து யாராக செய்யலாம். எனக்கும் சொத்து கிடையாது. நான் ஆண்டியாக வந்து அரசு வேலை பார்க்குறேன். நான் அன்றாடங்காட்சி, அதுவும் அன்றாடங்காட்சினாலும் தர்மம் அதிகமாக உழைச்சி போட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து கேவலம். இதெல்லாம் இயற்கை வந்து போக்குவரத்து தான் பல வறட்சி, வெள்ளம், பூகம்பெல்லாம் வர்றது காரணம். என்ன இதெல்லாம் பார்த்து நல்ல முறையில் பார்க்குறவங்க ஏற்பா பண்ணுங்க. பெருமண்ட கோடீஸ்வரங்கள் இந்த பூமியை விலை கொடுத்து வாங்கினாங்க. பூராமே பூமியில் மழை வெயில் இருந்தாலும் கொடுத்து வைக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்து செயல்படுங்க. நன்றி, வணக்கம். கண்டிப்பாக இது நடக்கும்.
உங்கள் எண்ணம் போல் பெரியவர்களை பார்க்குறவங்க அனுப்பிவிடுங்க. எண்ணம் போல் நிறைவேறும். இதேபோல் இன்றும் இப்போது ஐயா பேசிக்கொண்டே இருக்கிறீர்களே, குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது. இன்று இரவு நல்ல உறுதியாக சொல்கிறார். அது எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம். தமிழ்நாடுலேயே பல இடங்களில் பெய்யும் இயற்கை மழை, வெளி ஸ்டேட்டில் கூட பெய்யும். இந்த ஊர் அந்த ஊர்லாம் கணக்கு கிடையாது. கிளைமேட் வந்து உலகளவில் உள்ளது. அதனால் எந்த வெளிநாட்டில் கூட பெய்கிறது வந்து இங்கேயும் பெய்யும், எல்லா இடத்துலையும் பெய்யும். நன்றி. எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயா வணக்கம். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். உங்களுடன் செந்தில்குமார்.